பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த வேலையில கூட நம்ம ஆராதனையில நம்ம எல்லாரும் உற்சாகமா பாடணும், உற்சாகமா தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தோம். இந்த வேலையில கூட வார்த்தை பகுதிக்குள்ள நம்ம கடந்து போகிறோம். அதற்கு முன்பாக தேவ சமூகத்தில் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு அப்படியே விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே, இந்த பூமியில நீங்க இருக்கும்பொழுது நீங்க எல்லாரும் இடத்துல பேசுறீங்கப்பா, சிஸ்டர் இடத்துல பேசுறீங்க ஆண்டவரே. இந்த வேலையில எங்களோட நீங்க பேசும்பொழுது அந்த வார்த்தையை நாங்கள் உள்வாங்கி எங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்த, எங்க வாழ்க்கையில நடத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்போம் ஆண்டவர்கிட்ட. எங்கள் பரிசுத்த தகப்பனே, ஒரு விஷயம் ஆண்டவரை வீடுகளில் பார்த்துருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் குடும்பத்தார் அத்தனை பேரும் உடைய கரங்களில கொடுக்குறோம். இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரே, நான் நடக்கிற வழி சரிதானா, என் வாழ்க்கை சரிதானான்றத இந்த வாழ்க்கையில நாட்களில கேட்டு பாருங்க. இந்த நாட்களில கூட நம்மளுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, எங்கே உங்கள் விசுவாசம்? ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசின்னு தான் வரும். ஆனா இன்னைக்கு உலகம் கொடுக்கிற சந்தோஷம், உலகம் கொடுக்கிற மகிமையை பெற்றுக்கொண்டு தேவனை மறந்து, அவர் செய்த காரியங்களை மறந்து, அவர்தான் தெய்வம் என்ற காரியத்துல விட்டுட்டு இன்னைக்கு வேற ஒரு காரியத்துக்கு போறோம். அதனாலதான் எங்கே உங்கள் விசுவாசம்? உங்க விசுவாசம் எப்படி இருக்குதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் சோதனை பண்ணி பாருங்க. சோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நான் உண்மையிலே இயேசு மேல விசுவாசமா இருக்கிறேன்னா. ஏன்னா இயேசு வரப்போறாருங்க சீக்கிரம். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. சொல்லிட்டே இருக்கிறாங்க 2000 வருஷம் தாண்டி போச்சு, 3 வருஷம் தாண்டி போச்சு, 3 வருஷம் தாண்டி போச்சுன்னு. வருவார். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வரும்போது சொல்லிட்டா வருவான். 5 வருஷம் இருக்கிறோம், 10 வருஷம் இருக்கிறோம் ஒரு வீட்டுல, திடீர்னு சொல்லுவாங்க என் வீட்டுல திருடன் உள்ள பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சொல்றாரு, நான் எப்ப வருவேன்றது பிதாவுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனால இந்த வேலையில தேவன் மேல வைக்கிற, இயேசு மேல வைக்கிற விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க. உலகத்தில் உள்ள காரியங்களில் அதிகமா விசுவாசம் வைக்காதீங்க. சில பேர் என்ன பண்ணுவீங்க, பணத்து மேல வச்சிருப்பீங்க, உலகத்தினுடைய ஐஸ்வர்யத்து மேல வச்சிருப்பீங்க, பிள்ளைகள் மேல வச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட விசுவாசம் எல்லாம் ஒரு நாள் ஒழிந்து போய்விடும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, வானமும் பூமியும் அழிந்து போகும், ஆனா என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் அழியாது, அது அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டேன் இன்னைக்கு. அதனாலதான் இந்த தலைப்பே, எங்கே உங்கள் விசுவாசம்? அதான் இன்னைக்கு தலைப்பு. அதுக்கு முன்பாக நாம் ஒரு பாடலை பாடி போகலாமா? நம்ம இந்த வேலையில வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. இந்த வேலையில தேவ சமூகத்தில் ஒரு பாடலை பாடலாம். ஆவியானவரே நன்றி இயேசுவே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கலங்காதே திகையாதே
ஆற்றினாரோ விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார் விசுவாசியை பதறாதே விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பார் விசுவாசியை பதறாதே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாதே கலங்காதே திகையாதே விசுவாசியே கல்வாரி நாயகன் கைவிடாரோ. இயேசுவே நாங்க விசுவாசிகள் ஒருத்தவங்களையும் நீங்க கைவிட மாட்டீங்கப்பா. விசுவாசிகள் அத்தனை பேரையும் நீங்கள் எங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கீங்க ஆண்டவரை. இந்த நாளில் கூட ஆண்டவரை இந்த வார்த்தைக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். எங்களோட நீங்கள் பேசுங்கப்பா ஆண்டவரே, பேசுங்கப்பா. எல்லாரும் சொல்லுங்கள், வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுங்கள், என் கூட நீங்கள் பேசுங்கப்பான்னு கேளுங்க. அந்த வேலையில் ஆண்டவர் பேசும் பொழுது உங்கள் உள்ளம் திறக்கப்படும், உங்கள் இருதயம் பரிசுத்தமாகும், இன்னும் தேவன் வருகைக்கு நம்ம ஆயத்தப்படும். இந்த வேலையில் கூட நம்ம ஆதாரமான ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்வோம். இந்த வேலையில் கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 24, 25. உங்கள் வீட்டில் வேதாகம் வச்சுருப்பீங்க, கையில் எடுத்துக்கொள்ளுங்க. அன்பு சகோதரனே, வேதத்தை எடுத்து வாசிப்பாருங்க. சில பேர் உங்களோட தொலைபேசியில் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் ஓரம் வச்சுருங்க. நமக்குன்னு ஆண்டவர் ஒரு வேதாகமத்தை கொடுத்துருக்கிறாரு, எழுதி கொடுத்துருக்கிறாரு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லை. புதிய ஏற்பாட்டில் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய சிலாக்கியம், ஒரு கிருபை நம்ம கையில் வேதாகமத்தை கொடுத்துருக்கிறார். வேதாகமத்தை எடுத்து வாசிங்க. நம்ம வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம், இப்போ நீங்கள் பக்கம் 159, அதில் நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் வாசிச்சிருப்பீங்க. எதுக்காக இந்த வசனத்தை நான் எடுத்தேன்னா, இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்க காரியம், உலகத்தை நம்பி ஜனங்க ஓடுறாங்க, கர்த்தர் பிள்ளைங்களும் ஓடுறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கறதுக்கு இன்னைக்கு டைம் இல்லைன்றாங்க சில பேர். எனக்கு இல்லைங்க, ஓடுன்னு ஓடிக்கிட்டே தாங்கிறாங்க உலகத்தினுடைய காரியங்களை சம்பாதிக்கிறதுக்கும். இதைத்தான் அன்னைக்கு ஒரு காலத்தில் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது நடந்த சம்பவம். ஆனால் அந்த சம்பவத்தை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இயேசுவோடு இருந்தவங்க தான், ஆனால் அவங்களே அப்படி பேசும்பொழுது இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு நான் உலகம் முடிய வரை இருப்பேன்னு சொன்னார். அந்த வார்த்தையை நம்பி நம்ம விசுவாசத்தை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இந்த நாட்களில். ஆனால் விசுவாசம் எப்படி இருக்குதுன்னு நினைச்சு பாருங்க. ஒரு நேரம் என்ன பண்ணுங்க, விசுவாசம் பலமா இருக்கும், ஒரு நேரம் விசுவாசம் என்ன பண்ணிடும், அப்படியே குறைஞ்சி போயிடும். இதே காரியம் தான் அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில இருந்த பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம வாசிக்க போகிறோம். இந்த வேளையில கூட இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க நல்லா கேளுங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்துல, இயேசு வந்திருந்த பொழுது 12 ஒருவனாகிய திதுமு எனப்பட்ட தோமா என்பவன் அவர்கள் கூட இருக்கவில்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிற்பாடு நாம பார்த்துன்னு வந்திருப்போம். நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஒரு சிஷ்யரோட பார்த்திருப்பீங்க, நடந்து வந்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து வார்த்தையெல்லாம் கேட்டிருப்பீங்க. அவங்களோட நடந்து வந்த தெய்வம் அந்த இருக்கிற அத்தனை சிஷ்யர்களுக்கு சமாதானம் சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு. ஆனா அவங்களோட இந்த திதுமு எனப்பட்ட இந்த தோமா இல்லை. எதுக்காக அதை சொல்றாங்கன்னா, இயேசு இருக்கிறார்ன்றதை இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம உணரணும். நம்ம அவர் ஆவியா இருக்கிறாரு, நம்முடைய இருதயத்தை வாசம் பண்ணுறாரு, நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். நீ தவறு செய்யும் பொழுதெல்லாம் உள்ளான உணர்வுக்குள்ள தேவன் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனா இந்த விசுவாசத்தினுடைய காரியம் இன்னைக்கு குறைந்து கொண்டே போகிறது. எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளில் இருந்த பொழுதே இந்த திதுமு எனப்பட்ட அந்த தோமாவுக்கு விசுவாச குறைச்சல் எப்படி ஏற்பட்டதோ, அதே போல ஆண்டவர் எத்தனையோ நன்மை செய்திருக்கலாம், எத்தனையோ சுகம் கொடுத்திருக்கலாம், எத்தனையோ அற்புதங்கள் செஞ்சிருக்கலாம் உங்க வாழ்க்கையில. ஆனா இன்னைக்கு என்ன தம்ம செய்யுங்க, அதையெல்லாம் மறந்து தேவனை விட்டு விலகி உங்க வாழ்க்கைக்கு நீங்க என்ன பண்றீங்க, என்னென்னலாம் செய்யணுமோ அதுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. கேட்டா என்ன சொல்றோம் நம்ம, இன்னைக்கு எனக்கு டைம் கிடையாது, எனக்கு
ஆண்டவரோட பேசுறதுக்கு, ஜெபம் பண்றதுக்கு, வேதம் வாசிக்கிறதுக்கு டைம் கிடையாது. இதுவே என்னங்க விசுவாச குறைச்சல் தான். காரணம் என்ன தெரியுங்களா? தேவன் எனக்கு செய்வாருன்றதை விட்டுட்டு என்னுடைய வேலையும் என்னுடைய காரியமும் என் வீட்டில் இருக்கிறத எல்லாம் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இந்த நாளில் இருக்கிற சரிகரப்புறமான ஒரு பலவீனம் வந்துருச்சுன்னா எத்தனை நாள் நீங்க வீட்டில் உட்காந்துட்டு இருப்பீங்க? சிந்தனை பண்ணி பாருங்க. ஆனா தேவனுடைய விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, அந்த பலவீனத்துல தேவனுடைய பலம் தாங்கி உங்களை வழி நடத்தும். அதனால தான் இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க வராரு. இங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாருங்க? போயிட்டாரு. போன பிற்பாடு அங்க என்ன நடக்குது அந்த வசனத்தை பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. 25வது வசனம். மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம், கர்த்தரை நாங்க பார்த்தோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டானால் காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விழாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். என்னங்க இது? நினைச்சு பாருங்க கொஞ்சம். இன்னைக்கு ஆண்டவர் என் குடும்பத்தில் எனக்கு அற்புதம் செஞ்சாதான் அவர் இயேசு நான் நம்புவேன். ஆனா செய்யலனா அவர் கிடையாது, தெய்வம் கிடையாதுன்றத நீங்க எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கூட வாழ்ந்த, இயேசுவோட சாப்பிட்ட, இயேசுவோட இருந்து பழகின இந்த திதுமோ எனப்பட்ட தோமா சொல்ற ஒரு வார்த்தை, அவர் ஆணி போட்ட அந்த கையில அந்த விரலை விட்டுடணும், விழாவில் நான் என்ன பண்ணணும்? கையை விட்டு பார்க்கணும், பார்த்தா தான் நான் என்ன செய்வேன்? நம்புவேன். அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வீட்டுக்குள்ள இன்னைக்கு வார்த்தை இயேசு வந்து கொண்டிருக்கிறார். அதை விசுவாசித்தாலே உன் வீட்டுக்குள்ள அற்புதம் மட்டும் கிடையாது, சுகம் கிடைக்கிறது மாத்திரம் கிடையாது, தேவன் எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏன்னா விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். அந்த தேவனுடைய நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இயேசுவோடு இருந்தவர் தான் அந்த தோமா. இயேசு செய்த அற்புதங்களை, அதிசயங்களை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு செத்து போன வாலிபனை பாடையை தொட்டு எழுப்புறாரு. ஒரு சிறு பெண் என்ன பண்றாரு? எழுப்புறாரு. இதெல்லாம் செஞ்சும் போது தோமா அவர் கூட தான் இருந்தாரு. அப்ப நம்பிக்கை எங்க போச்சு? விசுவாசம் எங்க போச்சு? அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்க குடும்பத்தில் எத்தனையோ நன்மை செய்திருப்பாரு, அற்புதம் செஞ்சிருப்பாரு. ஆனா ஒரு வேலை நடக்கலைன்னா என்ன செஞ்சிருப்போம்? எங்க என் குடும்பத்தில் இயேசு இருக்கிறாரு? என் குடும்பத்தை எப்படி பார்க்கிறாரு? நான் எவ்வளோ ஜெபம் பண்றேன், எவ்வளோத்து நான் பேசுறேன், என் குடும்பத்தில் நடக்க வேண்டிய காரியங்கள், திருமண காரியம் நடக்கல, என் குடும்பத்தில் என்ன செய்யல, தேவன் செய்ய வேண்டிய காரியத்தில் இல்லை. ஆனா இந்த விசுவாசம் இல்லாம வேற ஒரு காரியத்தில் விசுவாசிக்கிறோம். பணத்தை கொடுத்து சில காரியங்களை செய்வோம், பணத்தை கொடுத்து என்ன பண்றோம்? நமக்கு தேவையான காரியத்தை எடுப்போம். ஆனா இதெல்லாம் ஒரு நாள் நிலையா நிக்காது. ஆனா தேவனுடைய விசுவாசம், இயேசு மேல வைக்கிற விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நான் வரும்போது விசுவாசம் உள்ளவனை காண்பேனோ, அன்பு தணிந்து போகிற காலம் இருக்குது இந்த நாட்களில். ஏன்னா அன்பு என்ன ஆயிப்போச்சு, இன்னைக்கு வேற விதமா போயிடுச்சு. விசுவாசம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேவனை நம்புறதுக்கு பதிலுக்கு இன்னைக்கு மிஷினை நம்பி இருக்கிற மனுஷன். கையில் இருக்கிற தொலைபேசி, கையில் இருக்கிற தொலைக்காட்சி பெட்டி, இந்த நாட்கள் எல்லாத்தையும் அதை பார்த்து நம்புறான். இன்னைக்கு தேவைகளெல்லாம் என்ன பண்றான்? அது மூலியமா எல்லாம் இது பண்றான். அப்ப காரணம் என்ன? தேவனுடைய விசுவாசம் குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு என் தெய்வம் எனக்கு எல்லாம் கொடுப்பாரு பவர்ன்றது அந்த நம்பிக்கை இழந்து இன்னைக்கு விசுவாசமற்றவனா வாழ்கிறான். இன்னைக்கு அன்பு சகோதரனே, சகோதரியே, தோமா அவர் சொன்ன வார்த்தையை கவனிச்சு பாருங்க, நான் விசுவாசிக்க மாட்டேன். அந்த வார்த்தை என்ன மாதிரி வார்த்தை நினைச்சு பாருங்க. தேவன் கொடுக்கிற நம்பிக்கை, விசுவாசம் நீங்க நினைச்சு பாருங்க. ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு, தேவனுக்குள்ள வந்த பிற்பாடு எத்தனை காரியம் செஞ்சிருப்பாரு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நல்லதெல்லாம் விட்டுடுவீங்க, ஏதாவது ஒரு சின்ன தீமை நடந்து போச்சுன்னா வருத்தப்படுவீங்க, உங்க விசுவாசம் அப்படியே குறைஞ்சி போயிடும். ஆனா தேவன் மேல வைக்கிற விசுவாசம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல வைக்கிற விசுவாசம் திடனாய் பற்றி கொள்ளுங்க. அந்த நாட்களில அவர் அதிகமா தேடுங்க. அந்த நாட்களில அவர் மாத்திரம்தாங்க சொல்லியிருக்கிறாரு, வேற யாரும் சொல்ல முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனமா இருக்கிறேன். அவர் தாங்க வழி இந்த உலகத்துல, வேற எந்த வழியும் நம்மளுக்கு வராது இந்த நாட்களில.
நல்லா நினச்சி பாருங்க. இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் இந்த தோமாவை குறித்து உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பாருங்கள். அதே தோமா தான் இந்திய தேசத்துக்கு போனார். என்ன நடந்தது நீங்கள் உங்களுக்கு தெரியும், வரலாறு ஓரளவுக்கு. நினச்சி பாருங்கள், இரத்த சாட்சியாக மரித்தார். ஆனால் அந்த தோமா தான் அந்த வசனத்தில் சொல்கிறார் பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். என் கையை அவருடைய விழாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன். இது என்ன மாதிரி வார்த்தை பார்த்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நன்மையை பெற்ற அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அப்படி தான் நாமளும் யோசனை பண்ணுறோம். எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்யலைன்னா அவரை நம்ப மாட்டேன், விசுவாசிக்க மாட்டேன். ஒரு டாக்டர் கொடுக்குற ஆலோசனை நம்புகிறோம். ஒரு மருத்துவர் என்ன சொல்றாரு, உனக்கு இது கொடுத்தா சரியாயிடுமா, அதை நம்புகிறோம். மாத்திரை வந்த நம்புகிறோம். ஆனால் உன்னை உண்டாக்கின தெய்வம், உருவாக்கின தெய்வம், அவர் சொல்லுகிற காரியத்தை என்ன பண்ண மாட்டோம், விசுவாசிக்க மாட்டோம். என் குடும்பத்தில் இயேசு இருக்கிற நான் பயப்பட தேவையில்லை. அட என்ன செய்கிறோம், பயப்படுறோம். இன்னைக்கு அந்த சூழ்நிலை தாங்க நடந்துட்டு இருக்குது. நீங்கள் 100 வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எடுத்து வாசிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் எடுத்து நம்ம வாசிப்போம். பக்கம் 123, 24ஆம் அதிகாரம். ஏற்கனவே இந்த வசனத்தை நான் கொடுத்துட்டு வரேன். அந்த வசனத்தை நல்லா கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய ஒரு சுருக்கமான சொல்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த 11 கூட இருக்கும்போது, எம்மாறு சிஷ்யருங்க எல்லாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டார். நீங்கள் நினச்சி பாருங்கள், சமாதானன்ற வார்த்தை எவ்வளோ நல்ல வார்த்தைங்க. நீ குடும்பத்தில் சமாதானம் இருந்தால் தாங்க ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இந்த சமாதானம் சொல்லும் பொழுது நீங்கள் நினச்சி பாருங்கள், குடும்பத்தில் சமாதானம் இல்லைன்னா கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிற குடும்பத்தாருக்குள்ள என்ன இருக்குதுங்க, பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் சமாதானம் இருந்தால் சந்தோஷம் இருக்கும். ஆனால் இங்கே நடக்கிற சம்பவத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம் சொல்றாரு. 36வது வசனத்துல, 37வது வசனத்துல சொல்றாரு பாருங்க. அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள். நினைச்சு பாருங்க, எங்கன்னா ஒரு பிசாசனுடைய ஆவி சொல்லுமா சமாதானம்னு சொல்லிட்டு, சமாதானத்தை பிசாசு தாங்க உடைக்கும். சமாதானம் பிரிவினை உண்டு. சமாதானத்தை கொண்டு வர்றது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் கொண்டு விட முடியும். சமாதானத்தை என்ன சொல்ற, சமாதானம் பண்ணுவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் சொல்லப்படுது. அப்ப என்ன அர்த்தம், சமாதானம் வீட்டுக்குள்ள இருந்ததுன்னா சண்டை வராது, பிரச்சனை வராது. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, கலங்கினாங்க, பயந்தாங்க. காரணம் என்ன தெரியுங்களா, இவங்களுக்குள்ள விசுவாச குறைச்சல் வந்திருக்கிறது. இயேசுதான்றத என்ன பண்ணல, சமாதானம் சொல்லுகிறவர் அவர் மாத்திரம் தானே சொல்ல முடியாது. என் சமாதானத்தை வைத்துட்டு போகிற அவங்க இருக்கும் போது தானே சொல்லியிருக்கிறாரு. நீ வசனத்தை வாசிக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வசனத்தை கேட்டுட்டு விசுவாசம் இல்லைன்னா தான் உன் குடும்பத்துல சண்டை, உன் குடும்பத்துல பிரச்சனை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உள்ள வந்தவனே சொல்றார், வீட்டுக்குள்ள வந்தவனே உங்களுக்கு சமாதானம் சொல்லிட்டு. என்னைக்காவது சத்துருடைய ஆவி வீட்டுக்குள்ள வந்தா சமாதானம் வருமா? சண்டை, பிரச்சனை, எதிர்ப்புகள், தேவையில்லாத வீண் வார்த்தைகள், கோபங்கள், இது பிரிவினைகள், இதெல்லாம் உண்டாக்குறது யாரு? பிசாசுனுடைய ஆவிதான். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குடும்பத்துக்குள்ள வந்தார்னா சமாதானம் தானே. அப்ப இவங்க என்ன செய்றாங்க, கலங்குறாங்க. காரணம், வந்திருக்கிறது இயேசு என்றது அறியல அவங்களுக்கு, விசுவாசம் இல்லை அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, நாங்க அப்பம் பிக்கும் போது எங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது, எங்க கூட வந்திருந்தது யாரு, இயேசுதான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, சகோதரிகளை போய் பார்க்கறாங்க, அங்கேயும் சொல்றாங்க இயேசு வந்திருந்தாருன்னு சொல்லிட்டு. இவ்வளவு காரியங்கள் நடந்த பொழுதும் அவங்க என்ன செய்யல, இயேசு என்பதை விசுவாசிக்கல. அவங்க இருதயம் கலங்கி போச்சு. நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க, தொடர்ந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருதயம் என்ன பண்ணிச்சுக்கலாம், கலங்கி போச்சு. ஒரு ஆவியை காணுகிற போல. ஆண்டவர் நினைச்சு பாருங்க, அதே காரியத்தில் நீங்க வாசிச்சு பார்த்துருப்பீங்க. யோவான் அந்த சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்தில் அங்க ஆணி பாய்ந்த கையை நான் தொட்டு பார்க்கணும், விழாவில் நான் தொட்டு பார்க்கணும்னு நினைச்ச அதே தோமா கிட்ட இந்த வசனத்தில் என்ன சொல்றாரு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீங்க ஏன் ஒரு ஆவின்னு நினைச்சிட்டு கிடக்குறீங்க? உங்களை போலவே எனக்கு என்ன இருக்குது, மாமிசம் இருக்குது, எலும்பு இருக்குது. என்னை சிலுவையில் அடிக்கும் போது அந்த ஆணிப்பா இந்த கரங்குது பாருங்க.
காலை பாருங்க. ஆனா ஆவிக்கோ அப்படிப்பட்ட ஒரு சரீரமோ ஒரு சதையோ எலும்பு கிடையாது. தேவன் மனுஷகுமார் என்றவர் மனுஷனா இந்த பூமிக்கு வந்தவர். அவர் மனுஷங்கிட்ட மனுஷனாகத்தான் பேசினார். ஆனா இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் நினைச்சு பாருங்க. நம்மளோட பேசுகிற அந்த தெய்வத்தை, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்த நம்புறது கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிங்க பேசுவாரு? கணவன் மனைவி 2 பேர் பேசுறீங்க, உங்களுக்குள்ள வர்ற வார்த்தை எப்படி இருக்கும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்துல வாசம் பண்ணுகிறாருன்னா பரிசுத்தமான வார்த்தை தான் வரும், பரிசுத்தமான காரியங்கள் தான் வரும். தேவையில்லாத வார்த்தை, விபண்டாவாதமான வார்த்தை, சண்டை சச்சரவான வார்த்தை இப்படி வரவே வராது. ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தாருன்னா உங்க கண்கள் எல்லாம் என்ன இருக்கும்? பரிசுத்தமா இருக்கும். பார்க்கறதெல்லாம் எழுது பரிசுத்தமா தான் பார்ப்பீங்க. இன்னைக்கு என்ன நடக்குது நினைச்சு பாருங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஒரு ஆவியை காணுகிறதா நினைச்சுக்கிட்டாங்க. அது சொல்றேன், என் காலை பாருப்பா. இன்னைக்கு கூட சொல்லுவாங்க சில பேர், பிசாசுக்கு என்ன கிடையாதுன்ற, கால் இல்லைன்னுவாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை போலவே உயிர் தெழுந்த பிற்பாடு அவருடைய ரூபம் மாற்றப்பட்டது. அவர் அவங்க கிட்ட நின்று பார்க்கிறாரு, பேசுறாரு. அவங்க நம்பாம இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க கிட்ட கேட்கிறாரு. அவருக்கு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் 41ஆம் அதிகாரம், அதுல வாசிக்கிறேன் பாருங்க. ஆனாலும் சந்தோஷத்தினால் அவர்கள் இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்படுகையில் புசிக்கிறதுக்கு ஏதாவது இங்கே உண்டோ என்று அவரிடத்துல கேட்டார். அங்க பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்குது, ஆனா விசுவாசம் இல்லை. இயேசு வந்துட்டார், இயேசு வந்துட்டார், இயேசு வந்துட்டார், சந்தோஷம் இருக்குது. ஆனா இவர் தான் இயேசுன்னு சொல்லிட்டு நம்பவே இல்லை அவங்க. இன்னைக்கு அன்பு சகோதரனே சகோதரி, உங்க வீட்டுக்குள்ள இயேசு வந்திருக்கிறாரு. எப்படி? நீங்க உங்க பேச்சில் பேசும் பொழுது, நீங்க அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்தும் போது இயேசு வந்திருக்கிறாரு. ஆனா அந்த வார்த்தையை நம்புறது இல்லை. சந்தோஷம் இருக்குது, இயேசுவை விசுவாசிக்கிற விசுவாசம் உங்க வாழ்க்கையில இல்ல, உங்க நடத்தையில இல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? நானும் உங்களை போலதான்பா ஒரு மனுஷனா தான்பா உயிர் தெழுந்து வந்திருக்கிறேன். ஆனா என்ன செய்யும்? ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுங்கப்பா புசிக்கிறதுக்கு. நல்லா நினைச்சு பாருங்க, என்ன அருமையான ஆண்டவர் பாருங்க. மனுஷங்கிட்ட என்னத்துங்க கேட்கணும்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்த தெய்வம், 5000 ஜனங்களுக்கு அப்பத்தை பிட்டு கொடுத்த தெய்வம், இன்னைக்கு இவங்க கிட்ட வந்து என்ன கேட்கிறாருங்க? விசுவாசத்தை அவங்களுக்கு பெருக்கிறதுக்கு, அவங்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கு நான் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஏன்னா விசுவாச குறைச்சலாலும் சில பேர் என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? எப்போ சொன்னாலும் அவனுக்கு விசுவாசம் குறை இல்லை. விசுவாசத்தை அதிகப்படுத்துவதற்காக, விசுவாசத்தை என்ன பண்றதுங்க அதிகமாக கொண்டு வர்றதுக்காக தேவன் உங்ககிட்ட சொல்ற, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதா? அதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன சொல்றாங்க அவங்க? பொரிச்ச மீன் துண்டு. மீன்னா என்னங்க? பெரிய பெரிய மீனாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனுங்க, வஞ்சர மீன், கொடுவா மீன்லாம் பார்த்தீங்கன்னா கண்டம் பெரிய, அதுவும் மீன் கண்டம் தான் அங்கே போட்டிருக்குது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, சாதாரணம். அது மாத்திரம் தேனடை, இது ரெண்டுனுடைய காம்பினேஷன் எப்படி இருக்குன்னே தெரியல. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்க கொடுக்குறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை வாங்கி அவங்க முன்பாலேயே புசிக்கிறாரு. ஏன்னா ஒரு ஆவி சாப்பிட போகிறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் என்னென்னமோ செய்கிறாங்க, பெரிய பெரிய இதெல்லாம் வச்சு நம்ம கொடுக்குறாங்க போகிறாங்க. ஆனால் அது வந்து என்ன பண்ணுறாங்க? கடைசியாக வைக்கிற மனுஷனே சாப்பிட்டு போயிடுறான். ஆனால் இங்கே நம்முடைய தெய்வம், உருவாக்குன தெய்வம், உண்டாக்குன தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களிடத்துல வாங்கி அவங்க முன்பாகவே புசித்தார். விசுவாசிக்க மாட்டீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை உங்கள் வீட்டுக்குள்ளே வருது. அவரை விசுவாசிச்சிங்கன்னா அவருடைய மகிமையை காண்பீங்க. இந்த நாட்களில் கூட இந்த வசனத்தினுடைய கடைசியாக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த வசனத்தை பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். அதே லூக்கா எழுதின சுவிசேஷம் 44ஆம் அதிகாரம், அவர்களை நோக்கி மோசேவினுடைய நியாய பிரமாணத்திலும் தீர்க்கதரிசியின் ஆகமங்களிலும் சங்கீதங்களும் என்னை குறித்து எழுதியிருக்கிறவர்களை எல்லாம் நினைவு கூற வேண்டியது என்று நான் உங்களோடு இருந்தபொழுது உங்களுக்கு சொல்லிக்கொண்ட விசேஷங்கள் இவைகளே என்றார். 45வது வசனம், அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி
அவருடைய மனதை அவர் திறந்து. நினைச்சு பாருங்க, இவ்வளோ காரியமும் சொல்லி யாருங்க செய்ய முடியும்? பெத்த தகப்பனே புத்திமதி சொல்லும் பொழுது பிள்ளை அலட்சியமிட்டு போயிடுவான். என்னடா எப்போ பார்த்தாலும் இவர் நமக்கு புத்திமதியே சொல்லினுக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் எதனா சொல்லிட்டு கிடக்கிறாரு. மனைவி கணவனுக்கு ஏதாவது சொல்லும் பொழுது எனக்கு நீ புத்திமதியெல்லாம் சொல்ல வேண்டிய தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியத்தை இந்த சீஷருங்க கேட்குறாங்க. தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலும் சங்கீதங்களிலும் ஆகமங்களிலும் என்னை குறித்து என்ன பண்ண சொல்லப்பட்டிருக்கிறதே, இதையெல்லாம் நான் நிறைவேற வேண்டிய காலம்ன்றதை அவங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்றாரு இன்னைக்கு. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்றது நிச்சயம் திண்ணமாய் இருந்த நாள்ல அதை நீங்க என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். என் தெய்வம் வரப்போகிறார், அதற்காக நான் ஆயத்தமா இருக்கணும், விசுவாசிக்கணும். அது மாத்திரமல்ல, இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி அவர் என்ன செஞ்சிட்டாரா? அவங்களுடைய மனதை திறந்தார். அப்ப என்ன அர்த்தம்? அவங்க கண்களில் பார்க்குறாங்க, அவங்களுடைய என்ன பண்ணாங்க, சிந்தனையில கூட அவங்க இல்லை. அவங்க இருதயமெல்லாம் என்ன பண்ணிருக்குது? பயத்தினாலும் கலக்கத்தினாலும் விசுவாசம் இல்லாமனாலும் மூடப்பட்டிருக்கிறதுனால இயேசுவை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இவைகளெல்லாம் ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் தான் இயேசு. அப்போ இருக்கும்போது உங்களுக்கு இவ்வளவு வார்த்தைகளை சொன்னேன்னு இன்னைக்கு அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்து மூலியமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு வர்றாரு. இன்னைக்கு அதை கேட்குறீங்க, அதை வாசிக்கிறீங்க, அதை நேசிக்கிறீங்க, ஆனால் அதை பற்றி நடக்கிறீங்களான்னு நினைச்சு பாருங்க. அப்படி பற்றி நடக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய வருகைக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீ உலகத்தினுடைய சம்பவங்கள் பயங்கரமா இருக்குது. இன்னைக்கு எல்லா வட்டாரங்களிலும் சரி, எல்லா காரியங்களும் உலக தேசங்களில் வரக்கூடிய எல்லா செய்திகளிலும் கர்த்தர் வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வேதத்தில் சொன்ன காரியங்கள் அத்தனையுமே நீங்க நடந்து கொண்டு வருது. இன்னைக்கு அன்பு சகோதரனே, ஒரு விஷயம் உங்களை தாழ்த்தி பாருங்க. ஆண்டவர் மனதை திறந்தார்னு போட்டிருக்குது. உங்க மனசை திறந்திருக்கிறார். இன்னைக்கு அதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். இன்னொரு வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். நான் இந்த நாளில் கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் வசனம் இருக்குது. இங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரொம்ப நேசித்த லாசரு இறந்து போயிட்டார். இறந்து போய் எத்தனை நாள் ஆகிப்போச்சு? 4 நாள் ஆகிப்போச்சு. 4 நாள் போய் எதிர வச்சுட்டாங்க, உள்ள குகையில் அந்த கல்லறையில் போட்டு அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே வந்துட்டார். இந்த மரியாள் மார்த்தாள் 2 பேருமே ஆண்டவருடைய பார்த்துருக்குறாங்க. அங்கே விருந்து நடந்திருக்கு. ஆண்டவர் என்னென்னா செஞ்சதுன்னா அறிந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது பாருங்க. இந்த மார்த்தாள் சொல்கிற ஒரு வார்த்தை ஆண்டவரை இயேசுக்கிட்ட அந்த வசனத்தை சொல்கிறேன் பாருங்க. 11ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரி, யாரு? செத்து போனனுடைய சகோதரி, செத்து போனனுடைய சகோதரி ஆகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிப்போச்சு. எத்தனை நாள்? 4 நாள் ஆயிப்போச்சான். நல்லா நினைச்சு பாருங்க. 4 நாள் ஆகட்டும், 40 நாள் ஆகட்டும், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு சரீரத்தில் எப்படிப்பட்ட பலம் இருந்தாலும் சரி, பலவீனம் இருந்தாலும் சரி, பலமே இல்லாமல் இருந்தாலும் சரி, தேவன் தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசுவோடு இருந்து தான் நம்ம இவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மார்த்தாள் சொன்ன விஷயம் வச்சு 4 நாள் ஆகிப்போச்சு. இயேசுவே, நாருமே, நாத்த எடுக்குமே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றார் பாரு. இயேசு அவைகளை நோக்கி, இயேசு அவளை நோக்கி, இயேசு உங்களை நோக்கி. யாரை நோக்கி? வீட்டுக்குள்ள இருக்கிற சகோதர சகோதரியே, உங்களை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவ்வளோதான் இந்த வசனம். இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, விசுவாசிங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
சீஷருங்க கூட இருந்தார். அவங்க விசுவாசிக்காமல் அவங்கள பலப்படுத்தி அவங்கள கொண்டு வர்றதுக்கு தேவன் இன்னைக்கு வேதத்து மூலியமாக வார்த்தை மூலியமாக ஆண்டவங்களோட பேசியிருக்கிறார். இந்த வேலையில் கூட நீங்கள் ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரே என் விசுவாசத்தை அதிகப்படுத்துங்கப்பா, என் விசுவாசத்தை பெரிதுபடுத்துங்கப்பா, ஒரு வேளை குறைவாக இருந்தேன்னா என்னை மன்னிங்கப்பா, என் குடும்பத்தில் எத்தனையோ அற்புதம் செஞ்சுருக்கிறீங்க ஆண்டவர், அதிசயம் செஞ்சுருக்கிறீங்க, நீங்கள் நான் ஆண்டவரே என்னை நடத்துங்கப்பான்னு கேளுங்க. ஆண்டவரே அப்பா நான் விசுவாசிக்கிறேம்மான்னு சொல்லுங்க. இந்த வேலையில் நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இல்லைன்ற காரியத்தை ஆண்டவர் இருக்கிறதாய் மாற்றுவார். முடியாதுன்ற காரியத்தை தேவன் எல்லாவற்றையும் முடித்து வழி நடத்துவார். 4 நாள் நாரிப்போன சரீரத்தை எழுப்பி கொண்டு வந்தவர் உங்கள் வீட்டில் தாமதமாக இருக்கிற காரியத்தை கொண்டு வர மாட்டாரா? முடங்கி போன காரியத்தை உயிர் கொடுக்க மாட்டாரா? ஒருவேளை சரீரத்தில் பலவீனம் இருந்தால் விசுவாசிங்க, இயேசுவே என் பலவீனத்தை நீக்கிறதுக்கு எனக்கு விசுவாசம் கொடுங்க. என் குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா ஆண்டவரே பிரச்சனை தீரணும்பா அதிகமாக விசுவாசிக்கிறேன் கேளுங்க. நாட்களில் சீஷருடைய மனதை திறந்த தெய்வம் ஆண்டவரே, தோமாவுடைய சந்தேகத்தை ஆண்டவரை நீக்க வந்த தெய்வம், நான் சந்தேகப்படாம நீங்க விசுவாசிக்கிற ஆண்டவரை, உங்களை நம்புற ஆண்டவரை, என் குடும்பத்தில் ஆண்டவரை நீங்க வாங்க, ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரை இந்த விசுவாசத்தின் ஆண்டவரை எங்கே விசுவாசம் பொழுது என்கிட்ட தான் இருக்குது விசுவாசம் இன்னைக்கு நீங்க சொல்லுங்க. என்கிட்ட தான் நான் விசுவாசிக்கிற இயேசுன்னு சொல்லுங்க. இந்த நாட்களில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த மீட்பரின் சத்தம் மூலியமாய் எங்கே என் விசுவாசத்தை கேட்டிருக்கிறீங்க நீங்க ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நான் விசுவாசிக்கிறேன், என்கிட்ட இருக்கிற அந்த விசுவாசம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லாவித காரியத்தில் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். இந்த நாளில் பரிசுத்த தகப்பனே, இந்த வேலையில கூட ஆண்டவரே விசுவாசத்தை பெரிதிப்படுத்துங்க. நீங்க வரும் பொழுது ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தை பெரிதிப்படுத்தி நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ஆயத்தமாக இருக்க காத்திருக்க உதவி செய்யுங்க. மீட்பரின் சத்தம் மூலமா கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிக சீக்கிரமா இருக்கிறார், நீ வரப்போகிறார். அவர் விசுவாசத்தை பெரிதுபடுத்துங்க. என் தெய்வம் வரப்போகிறார், என்னை அழைத்து சொல்ல போகிறார், நான் பரிசுத்தமாய் வாழ நான் விசுவாசத்தை என் வாழ்க்கையில பெரிதுபடுத்துவேன், என்னை வழி நடத்துங்க சொல்லுங்க. தேவன் தாமே குடும்பத்தில் உள்ள பெரியோர் முதல் சிறியோர் வரை, கணவன் மனைவி பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதித்து உங்களை எல்லாவற்றையும் வழி நடத்துவார். இந்த மாதத்தில் நம்ம கடைசி நாட்கள் நிற்கிறோம். புதிய மாதத்தில் புதிய காரியங்களை செய்து உங்களை விசுவாசத்தோட பலத்தோட உங்களை நடத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சகலவற்றையும் பிதா குமாரன் மூலியமா உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் சத்தம் கேட்கின்றதா, மீட்பரின் சத்தம் தொனிக்கின்றதா, மீட்பரின் சத்தம் கேட்கின்றதா, மீட்பரின் சத்தம் தொனிக்கின்றதா. இன்றே நீ ஆயத்தமாகு, இப்பவே ஆயத்தமாகு, இன்றே நீ ஆயத்தமாகு, இப்பவே ஆயத்தமாகு. இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். மீட்பரின் சத்தம் கேட்கின்ற